இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மிளகு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட இந்த கொடி வந்து 30 அடிக்கு மேலே இருக்குது. அந்த மிளகு எடுக்கிறதுக்கேவும் தான் நம்ம பையன், ஹிந்திக்கார பையன் 20 அடிக்கு மேலே ஏணி போட்டு தான் மிளகு எடுக்கிறான். ரொம்ப கவனமாக தான் எடுக்கணும். இந்த மிளகு எடுத்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாம் தூசி இலையெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதை மட்டும் ப்ராசஸ் பண்ணுவோம். இது அப்படியே ஒன்று பையாக உதிர்க்கணும். உதிர்த்த பிறகு தான் பெர்ஃபெக்டான மிளகே கிடைக்கும். அது எந்த மாதிரி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் சின்ன சின்ன குச்சி, தூசி, இலை எல்லாம் இருக்கும். அதையும் 2ஆவது ப்ராசஸில் க்ளீன் பண்ணிவிடுவோம். மேக்ஸிமம் இதை அதிகமாக சன்லைட்டில் தான் நாங்கள் போட்டு எடுப்போம். இப்போ வந்து மிளகு வந்து ரேட்டு வந்து 500லேருந்து 550 ரூபா முடிக்கும் பேர்